இந்த மாதிரி பொடி மாஸ் பண்ணால் வாழைக்காய் பிடிக்காதவங்க கூட வாழைக்காய் சாப்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இங்கே அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். பாதியாக கட் பண்ணிக்கலாம். பாதியாக கட் பண்ணுறது எதுக்குன்னா வேகமாக வெந்துடும். இப்போ இதை கேஸில் வைக்கலாம். இது இப்போ நல்லா கொதி வந்திருக்கு. இந்த டைமில் வாழைக்காய் நல்லா வெந்திருக்கும். வீடியோவில் காமிக்கிற மாதிரி தொலி வந்து வாழைக்காயிலேருந்து செப்பரேட் ஆகணும். அப்போ தான் கேஸ் ஆஃப் பண்ணணும். இப்போ அதை நல்லா சூடார வச்சுருக்கேன். சூடாரின அப்புறம் தான் நமக்கு இதுலேருந்து தொலியை ரிமூவ் பண்ண முடியும். இப்போ வாழைக்காவை சீவிக்கலாம். இப்போ வாழைக்காய் ஃபுல்லாகவே சீவிட்டேன். இப்போ கேஸில் பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடாக இருந்தோம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் பொடி மாஸ் பண்ண போகிறேன். எண்ணெய் சூடாக இருந்தோம். கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த டைமில் ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த டைமில் நான் 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். சின்னதாக கட் பண்ணிருந்து. கொஞ்சமாக இஞ்சி சின்னதாக கட் பண்ணிருந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ இதில் பொடி மாஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அது வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த டைமில் சீவி வச்ச வாழைக்காவை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஃப்ரை ஆகணும். வெங்காயமும் வாழைக்காயும் சேர்ந்து அப்போ தான் உப்பு நல்லா பிடிக்கும் வாழைக்காயில். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 டீஸ்பூன் தேங்காய் சேர்த்துருக்கேன். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணால் போதும். அவ்வளோதாங்க, டேஸ்டியான வாழைக்காய் பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை ட்ரை பண்ணி எப்படி இருக்குது சொல்லுங்கள். நிறைய பேருக்கு தெரியும் தான், அதனால் என்னோடய வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன் உங்கள் கூட. தேங்க்யூ.